जय राधा माधवा, जय कुंज बिहारी। जय राधा माधवा, जय कुंज बिहारी। जय गोपी जन वल्लभ गिरिवारधारी। जय गोपी जन वल्लभ गिरिवारधारी। यशोदनंदन व्रज जनरंजन, यशोदनंदन व्रज जनरंजन। यमुना तीरावनचारी, यमुना तीरावनचारी। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम ज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्यदेवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगत्पिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपादाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामन इति नामिनी। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चैत्येशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு வந்திருக்க எல்லா பக்த கோடிகளுக்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 18வது நாள், கடைசி நாள்ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் பாத்தீங்கன்னா சந்நியாச யோகா அப்படின்னு. மதஞ்சு உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் தானே?
ஆமா பண்ணிட்டேன் மாதாஜி, மியூட் பண்ணிட்டேன் மாதாஜி. சோபனா மாதாஜி வாய்ஸ் வந்தது. மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் பாத்தீங்கன்னா மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை. ஆக்சுவலா 18வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா நம்ம 17 அத்தியாயத்திலேயே நமக்கு கொடுக்க வேண்டிய உபதேசங்கள்லாம் பகவான் கொடுத்துட்டார். இதுல வந்து திருப்பி எல்லாம் கிளிம்ஸ் சம்மரி கொடுக்க போறாரு இன்னைக்கு. சோ இன்னையோட அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா 78 ஸ்லோகங்கள் இருக்கு. ஜானகிராமன் பிரபுஜி வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது நீங்க படிச்சிருங்க மாதாஜி எப்பவும் போல, அப்புறம் அவங்க பாடிக்கட்டும் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்குமா மாதாஜி? படிங்க மாதாஜி, படிங்க. ஓம் ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத அஷ்டாதசோऽध्यायः மோக்ஷ சந்நியாச யோகः. அர்ஜுன உவாச சந்நியாசஸ்ய மகாபாஹோ தத்வம் இச்சாமி வேதிதும் தியாகஸ்ய ச ஹிருஷிகேஷ ருதக்கேஷிரிஷூதனः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இங்க அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட திருப்பி கேள்வி கேட்கிறார். அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. சோ திருப்பி எனக்கு எப்பெல்லாம் அவருக்கு வந்து டவுட் வருது பாத்தீங்கன்னா, அப்ப வந்து ஒரு அசுரனை கொன்றவரே அப்படின்னு சொல்லுவாரு. சோ நான் அறியாமையில இருக்கேன், அந்த அந்த அறியாமையை வந்து அசுரனுக்கு ஈக்குவலைஸ் பண்றார். சோ இங்க வந்து அவர் என்ன கேட்கிறாருன்னா தியாகம் சந்நியாசம், இத நமக்காக அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஏன்னா நம்ம அடிக்கடி இது வந்து கன்ஃபியூஸ் ஆயிக்கும், தியாகம்னா சந்நியாசம் என்ன அப்படின்றது. உன்னோட நம்ம எந்த நிலைமையில இருக்கோமோ அதுல இருந்து நம்மளுடைய கடமைகளை செய்து கொண்டே பக்தி பண்ணணும். கிருஷ்ணர் சொல்றாரு, தியாக மனப்பான்மையோட இருக்கிற கிரகஸ்தன் பற்றோட இருக்கிற பிராமணனை விட மிக சிறந்தவன் அப்படின்றத வந்து சொல்றாரு நமக்கு. சோ இங்க அதே கொஸ்டின் கேட்கிறாரு அர்ஜுனர், ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் என்ன அப்படின்றது, தியாகம் மற்றும் சந்நியாசம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிங்க பிரபுஜி, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண பிரபு. பகவான் உவாசா காமியானாம் கர்மானாம் நியாயாசம் சந்நியாசம் கவயோ விதுஹ சர்வ கர்ம பரத்யாகம் பிராஹுஸ்தியாகம் விசேஷணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல், அதுதான் சந்நியாசம். மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். அவர் நமக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காரு, நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு. நம்மளுடைய கடமையை செய்துட்டு அதுல வந்து பற்று இல்லாம இருக்கணும், அதோட பலனை வந்து பகவானுக்கு வந்து கொடுத்துடணும். கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு, அதுல வரக்கூடிய பலனை வந்து நீ எதிர்பார்க்க கூடாது அப்படின்றத வந்து கிருஷ்ணன் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. சோ நான் எதெல்லாம் வந்து ஜடப்பற்றோட இருக்கோ அதை துரத்தல் வந்து சந்நியாசமாகவும், எல்லா செயல்களையும் பலன்களை வந்து துறப்பது வந்து தியாகமாகவும் அறிஞர்கள் அழைக்கின்றார்கள் அப்படின்றத சொல்றார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. 13வது ஸ்லோகம். இன்னைக்கு நிறைய ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தியாஜ்யம் தோஷவதித்யே கே கர்ம பிரஹுர்மனிஷி ந யஜ்ஞதானதப கர்ம நத்யாஜ்யமிதி சாபரே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம், தவம் இவர் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். நமக்கு ஏற்கனவே அவருக்கு வந்து என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்றத பகவான் சொல்லிட்டாரு. கிரகஸ்தர்களுக்கு உண்டான முக்கியமான இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா யாகம், தானம், தவம், ஆனா அதை எப்படி பண்ணணும்ன்றத சொல்லியிருக்காரு. யாகம், கலியுகத்திற்கு உண்டான யாகம் வந்து நாம சங்கீர்த்தனம் தான் யாகம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. தானம் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்னாக்கா, பகவானோட சேவையில எது இருக்கோ அதுக்குதான் நம்ம வந்து தானம் பண்ணணும் அப்படின்னு கொடுத்திருக்காரு. அதை மீறி நம்ம வந்து அந்த தானமும் எப்படி கொடுக்கணும், சத்துவ குணத்துல கொடுக்கணும்ன்றது சொல்லியிருக்காரு. ரஜோகுணம் நான் பண்றேன் அப்படின்ற ஒரு அகங்காரத்துல நம்ம பண்ணோம் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான பலன் திருப்பி அடுத்த பிறவில நமக்கு வரும். நம்ம யாருக்கு கொடுத்தோமோ அவங்க வந்து நமக்கு கொடுக்கறதுல இருக்கும் அடுத்த பிறவில. தமோகுணம், அறியாமையே இல்லாம ஒரு அறியாமை குணத்துல வந்து எதுக்கு பண்றனே தெரியாம வந்து கொடுக்கறது. அதனால அவங்க வந்து இன்னும் அந்த யாரு தானம் வாங்குறாங்களோ அவங்க வந்து இன்னும் அறியாமை குணத்துல மூழ்கி போனாங்கன்னா அந்த பாவமும் நமக்கு வந்து சேரும்.
அதனால தானம் வந்து பகவானோட சேவையில நம்ம வந்து தானம் கொடுக்கணும். அதுவும் சத்துவகுணத்தில். இது வந்து எனக்கானது இல்ல, இது வந்து பகவான் கிருஷ்ணருக்கானது அப்படின்றத வந்து நம்ம கொடுக்கணும். எங்க இருந்து நம்ம கொடுக்கறது? நம்ம எங்கேயாவது கொண்டு வந்தோமா? இல்ல, இது வந்து பகவானால கொடுக்கப்பட்டது, அவருக்கே நம்ம பண்றோம். அந்த மாதிரியான ஒரு மோட்ல தான் வந்து நம்ம தானம் பண்ணணும். தவத்தின் செயல்களை, தவம் நம்ம என்ன தவம் பண்ணணும் அப்படின்றத வந்து பகவான் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. நேத்து நம்ம அத்தியாயத்துல பார்த்தோம். உடல், வாக்கு, மனம் அதெல்லாம் வந்து என்ன மாதிரியான தவங்கள் பண்ணணும் அப்படின்றத பார்த்திருக்கோம். கிரகஸ்தர்களுக்கு மெயினா சொல்லியிருக்கிறது புலனடக்கம் செய்து நம்மளுடைய நித்திய பாகவத சேவையாம் பண்ணணும்னு சொல்லி நமக்கு பகவான் சொல்லியிருக்கார். என்ன செயல் செய்தாலும் அதனுடைய பலனை வந்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணும்போது அதோட தாக்கம் பாவ புண்ணிய கர்ம பலன் வந்து நமக்கு இருக்காது அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. 5வது ஸ்லோகம். यज्ञदान तपः कर्म त्यज्यं कार्यं एव तत् यज्ञो दानं तपश्चैव पावनानि मनीषिणाम्. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது. நமக்கு வந்து அது வந்து நித்தியமா நம்ம அதை பண்ணணும். நம்மளுடைய எந்த யுகத்திலுமே அதை விடக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்கார். அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றது. அதனால அதை கண்டிப்பா தொடரணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 6வது ஸ்லோகம். பாக்யலட்சுமி மாதாஜி படிக்கிறீங்களா? இல்லாட்டி ஜானி ராமன் பிரபுஜி. பாக்யலட்சுமி மாதாஜி படிக்கிறோம். ஹரே கிருஷ்ண வேதான் அபிது கர்மாணி சங்கம் த்யக்த்வா பவானி ச கர்த்தவ்யானி மே பாரத நிஷ்சிதம் மதம் உத்தமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். எது? யாகம், தானம், தவம். அது மூணுமே வந்து பற்றுதல் இல்லாம எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். அது எப்படி பற்றுதல் இல்லாம அந்த பலன்களை இந்த செயல்களை செய்ய முடியும் அப்படின்னாக்கா, அதுக்குதான் நம்மளை வந்து பண்படுத்தணும். இந்த மாதிரி நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது அது நம்மளை வந்து தூய்மைப்படுத்தி பகவானை நினைக்க வச்சு, சோ அது பற்றுதல் இல்லாம நம்மளை கொண்டு செலுத்தும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் ஆகும். அவர் திருப்பி பாருங்க, ஒரு சாப்டர்லயும் வந்து அர்ஜுனனுக்கு வந்து டைரக்டாவோ இல்ல இன்டைரக்டாவோ நீ என்ன பண்ணணும்ன்றத சொல்லிட்டே இருப்பாரு. அவர் முதல்ல என்னால செய்ய முடியலன்னு உட்காந்துட்டாரு இல்லையா ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே. ஆனா இங்க அவர் என்ன சொல்றாரு? திருப்பி இதை வச்சு ஒரு கடமையாக செய்ய வேண்டும். சோ அர்ஜுனருக்கு வந்து சொல்றார் போரிடு அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 13, 14. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. புக் வச்சிருக்கீங்களா பிரபுஜி? ஜானகிராமன் பிரபுஜி படிக்கட்டா புக் வச்சுக்கினேன். படிங்க. 13, 14. இல்லைனாலும் ஸ்லைட்ல தெரியுதுங்க பிரபுஜி. கொஞ்சம் விட்டு 13, 14 கீழே இருக்கு பாருங்க, கீழே. அதான் படிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படிச்சிடுறேன். ஆமா, இன்னைக்கு நிறைய ஸ்லோகம் இருக்கும், அதனால பெட்டர் புக்ல படிக்கலாம். 13. பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோதமே சாங்கேய கிருதாந்தே ரோக்தானி சித்தையே சர்வ கர்மாணாம். ஹரே கிருஷ்ணா. அதிஷ்டானாம் ததா கர்த்தா கரணம் ச பிரதம் விவிதாஷ சப்ருதேஷ்டா தைவம்சம் சைவாத்திர பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்குதா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இல்ல 13, 14 மட்டும்தான். பலம் ஒரு 3-4 வாசிக்கிற மாதிரி வச்சிருக்க மாதாஜி. ஆளுக்கு 3-4 அப்படி வாசிக்கிற மாதிரி சரியா போடும். ஓகே பிரபுஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்துப்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். 13வது அத்தியாயத்துல நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கஷேத்ரஜ்ஞ, எதை நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்படி தெரிஞ்சுக்கணும்ன்றதெல்லாம் வந்து பகவான் சொல்லியிருக்காரு. இப்ப வந்து சரி, நம்ம வந்து செயல்கள் பண்றதுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்றத சொல்றாரு. செயலுக்கான இடம், உடல் வேணும். அதை செய்யறதுக்கு ஒருத்தர் வேணும், செய்பவன். பல்வேறு புலன்கள், அந்த செயலை நான் எப்படி செய்ய முடியும்? இந்த புலன்கள் மூலமா தான் செய்ய முடியும். பலதரப்பட்ட முயற்சிகள், அதுக்கு நான் வந்து பிரயத்தனம் பண்ணணும். இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். ஒரு செயல் பண்றதுக்கு இந்த 5 காரணங்கள் வேணும். உடல்,
செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. பரமாத்மா இல்லாம நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. சோ நம்ம எல்லாருக்குள்ளயும் ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்காங்க. சோ அவங்கள வந்து நமக்கு இந்த 5 காரணங்கள் நமக்கு தேவை அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 16. உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி என்கிட்ட புக் இல்ல. ஸ்லோகம் தெரியுது பிரபுஜி, ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க. தத்ரைவம் எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணது அதனால. ஓகே. தத்ரைவம் சதி கர்மா கர்தாரமாத்மானம் கேவலம் துய பஷ்யத் யக்ருத புத்தி வான்ன ச பஷ்யதி துர்மதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இல்லைனாலும் நம்ம சாஃப்ட் காப்பி மாதாஜி ஷேர் பண்ணிருக்காங்க குரூப்ல, நீங்க மொபைல்ல எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. இவ்வளவு நாள் வரைக்கும் நம்ம அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கோம், நான் தான் இந்த வேலை பண்றேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனா பகவான் இங்க சொல்லியிருக்காரு பாருங்க, 5 பேர் வேணும். யாரு? அந்த செயல், அந்த உடல், அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான புலன்கள், கடைசியா வந்து பகவான். சோ இந்த 5ம் இல்லாம நான் தான் பண்றேன் நம்ம யார் நினைச்சுக்கிறோமோ அவங்க வந்து அறிவற்றவர்கள் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் இங்க. ஹரே கிருஷ்ணா. 18 மாதாஜி பிரபுஜி. 18. எம்பி கேஷவ் படிங்க. Yes, Mataji. Nyayam nyayam pariknyata trivida karma sodana karanam karma karteti trividaha karma sangraha. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. முதல்ல செயல் பண்றதுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டாரு. இப்ப வந்து செயலை உண்டாக்குபவை எது, செயலை செய்ய தூண்டுபவை எது அப்படின்றத சொல்றாரு. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். நம்ம ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா அது எதுக்காக பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அததான் வந்து இவை வந்து செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. இப்ப நம்ம அந்த கிளாஸ்ல நம்ம வந்து இருக்கிறதே வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். நமக்கு வந்து தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக வந்திருக்கோம். என்ன 18 நாள் பகவத்கீதையில சொல்றாங்களே என்னன்னு பார்க்கலான்ட்டு இல்லையா? அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். இது வந்து செயலை தூண்டுபவை, செயலை உண்டாக்குபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றார். 19, 20, 21, 22. பாகியலட்சுமி மாதாஜி படிங்க. புக்கு கையில இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, இல்லைனாலும் இங்க ஸ்கிரீன்ல தெரியுதுங்க மாதாஜி. பாகியலட்சுமி மாதாஜி. ஞானம் கர்ம சகர்த்தாச்ச ஹிருதைவ குணபேதத ப்ரோச்யதே குணசங்கேனே யதாவத் ஸ்ருணுதான்யபி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மாதாஜி. சர்வபூதேஷு ஏனைகம் பாவமவ்யயம் ஈஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம் ப்ருஹத்தேன து யஜ்ஞானம் நானாபாவான் ப்ரிதத்விதன் இதான் வேதி சர்வேஷு பூதேஷு தஜ் ஞானம் வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 22 படிச்சிடுங்க மாதாஜி. ஹரே இந்த வரே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத் கிருஷ்ணஸ்வதேஹஸ்மின் கார்யே சக்தமகைதுகம் அதத் வார்த்தவதல்பஞ்ச தத் தாமசம் உதாஹ்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 19வது ஸ்லோகத்துல பகவான் சொல்றார், ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. அவற்றை இப்பொழுது நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கார், ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம். இந்த 3க்கும் மேல இருக்கிறது வந்து சுத்த சத்துவகுணம் அப்படின்றத பாக்குறோம். இப்ப 20வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். இதெல்லாம் கிருஷ்ணன் நமக்கு இந்த 17 அத்தியாயத்துல ஏற்கனவே சொல்லிட்டாரு. இப்ப திருப்பி நமக்கு சம்மரைஸ் பண்றாரு. சோ உயிர்வாழிகள் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், 84 லட்சம் பிறப்புகள் எடுக்கிறோம். அதுல வந்து 4 லட்சம் மனித பிறப்பு இருக்கு
நமக்கு அப்படின்றத பார்க்கணும். நம்ம இப்ப எந்த இதுல இருக்கோம் நமக்கு தெரியாது. இப்ப நமக்கு வந்து இந்த ஆன்மீக இது கிடைச்சிருக்கு. சோ இதை வந்து நம்ம அப்படியே பற்றி கொண்டு மேல போகணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம் இங்க. சோ இங்க வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எப்படி 3 எல்லாரையுமே ஒரே மாதிரியாக பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எல்லாருக்குள்ளேயும் வந்து ஆத்மா பரமாத்மா இருக்காங்க அப்படின்ற அந்த அறிவின் மூலமாக எவன் ஒருவன் காண்கின்றானோ அவன் வந்து சத்துவகுணத்தில் இருக்கக்கூடியவர்களாக கருதப்படுகிறார்கள். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். நிறைய இந்த இருமைகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, நிறைய வேறுபாடுகள் கொண்டிருக்கவங்க நமக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நிறைய டிவிஷன்ஸ் இருக்கு. அந்த மாதிரி நம்ம எப்ப ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அவங்க வந்து ரஜகுணத்தில் இருப்பவர்களாக கருதப்படுகின்றார்கள். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒண்ணுமே புரியாம ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அட்லீஸ்ட் இந்த ரஜோகுணத்துல இருக்கவங்களுக்கு ஒரு வேற்றுமை தெரியுது, இந்த தமோகுணத்துல இருக்கவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஒரே மாதிரியான தாட்ஸ்லயே அவங்க போயிட்டு இருப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அறிவற்ற தன்மையாக கருதப்படுகின்றது. சிலர் பாத்தீங்கன்னா மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமே கூட வித்தியாசம் தெரியாம கடைநிலை மனிதர்களாக இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவங்க வந்து தமோகுணத்தில் உள்ளவர்களாக கருதப்படுகின்றது. 23, 24, 25 மாதாஜி. ருக்மணி மாதாஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நியந்தம் சங்கரஹ தமாரஹ வேஷத்தஹ ஹ்ருதம் அபலத்ஸ ரேப் சுதானா கர்ம யத்தத் சாத்த விமுச்ய. கீழே இருக்கு பாருங்க 24, 25. எத்து காமே காமே சுதானாக ம சாகும் கரோணோ வதான வதாபனஹ ரியதே பகுலாயசம் தத்ராஜஸ் சமுதாஹர்தம் அனுபந்தம் சஷ்யம் ஹம்சாமன நாபேஷ ச பௌஷம் மோகாதார பயதே கர்ம யத்தத் தத்தா மசமுச்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப அந்த 3 குணங்கள்ல இருக்கவங்களோட செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இப்ப நமக்கு சொல்ல போகின்றார். பொருள் இயற்கையின் ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகின்றது. நமக்கு அதுல வந்து பற்று இருக்காது. சத்துவகுணத்துல இருப்பவங்க அப்படி இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட செயல்களுமே இருக்கும். ஆனா எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு அகங்காரம், அதை அடையிற வரைக்கும் நான் தீவிரமா முயற்சி பண்ணிட்டே இருக்கிறது, ரொம்ப கடின உழைப்பு. அப்ப சுத்தி இருக்கிறது எதுவுமே தெரியாது. நம்ம எல்லாருமே இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா சொல்லலாம். நம்ம வந்து எதை நோக்கி போறோன்னே தெரியாம நம்ம பாட்டு ஓடிட்டே இருக்கோம். கொஞ்சமாச்சும் நம்ம வந்து எப்படி நம்ம இந்த உடம்புக்கு வலிமை சேர்க்கிறோமோ அது போல ஆத்மாவுக்கு வந்து வலிமை சேர்க்கணும். அதுக்காக வந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டிஸ்ல வந்து கண்டிப்பா வந்து இன்வால்வ் ஆகணும். அது அப்படிப்பட்டவங்க வந்து ரஜகுணத்தில் இருக்காங்க அப்படின்றோம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கூறப்படுகின்றது. அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறமே அது வந்து நமக்கு எப்படி வரும், அந்த அறிவுமே இருக்காது. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து விகர்மவாதிகள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்திற்கு உண்டான செயல்களை செய்யக்கூடியவர்களாக நம்ம பார்க்கலாம். இங்க 26, 27, 28 மாதாஜி பிரபுஜி. ராஜேஷ் பிரபுஜி படிங்க. ராஜேஷ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிங்க பிரபுஜி. 26, 27, 28. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹலோ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கேக்குது பிரபுஜி படிங்க.
நெட் ப்ராப்ளம் நினைக்கிறேன் மாதாஜி, நானே படிச்சிடுறேன். படிங்க. முக்த मुक्त சங்கோ संगो हनगम बादी। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா, படிங்க படிங்க. मुक्त संको अहम वादी धृत्युत्साह समं वितः सिद्धये सिद्धयोर निर्विकार कर्ता सात्विक उच्यते रागी कर्म फल प्रेप्सु लुप्तो ஹரே கிருஷ்ணா மாதாஜி. माताजी 28 माताजी 26, 27, 28 माताजी. 28 अयुक्त प्रकृत सप्तः षडो नैकृतिको सह विषादी तीर्थ सुधीर्च कर्ता तामस उच्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி இயற்கை குணங்களின் தொடர்பென்ன ஜடப்பற்றின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. அவர் ஏற்கனவே சொல்லியிருக்க விருப்பு வெறுப்பு இல்லாம பலன்களை எதிர்பார்க்காம கடமையை எப்படி செய்யணும், அதுவும் உற்சாகத்தோடும் மன உறுதியுடனும். நம்பிக்கை நமக்கு வேணும். வெற்றி தோல்வி கிடைக்கிறது அதுக்கு அது அப்பாற்பட்டது. நம்மளுக்கு இந்த ஒரு இப்போ ஒரு கடமை கிடைச்சிருக்கு, இல்ல ஒரு டாஸ்க் கிடைச்சிருக்குன்னா அதுல முழு முயற்சியா நம்ம வந்து நம்மளுடைய எஃபோர்ட் போடணும். அதோட பிளஸ் அண்ட் மைனஸ் அதை வந்து நம்ம வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ரஜோகுணத்தில் இருக்கவங்க வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கஷ்டத்தையே அனுபவிப்பார்கள். ஏன்னா அவங்க ஏதோ பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க, அது போய் அடைய முடியல அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அது வந்து தூய்மையின்றி இந்த துன்பங்களாகவே அவங்களுக்கு வந்து படும் அப்படின்றத பார்க்கலாம். எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இதுல நம்ம எந்த நிலையில இருக்கோம், எதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் நம்ம கண்டிப்பா பண்ணியே ஆகணும். அது மிகவும் ஆன்மீகத்துக்கு உயர்ந்தது. ஹரே கிருஷ்ண. நானே படிச்சிடறேன் மாதாஜி. புத்தே பேதம் ஸ்ருதே சைவ குணஸ்திரிவிதம் ஸ்ருணு प्रोच्यमानं चेशेन प्रदत्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्यकार्ये भयापये बन्तं मोक्षं च यावेति बुद्धि सा पार्थ सात्विकः यया धर्मम् अधर्मं च कार्यं चाकार्यम् एव च अयदावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी। हरे कृष्ण माताजी। 32 படிச்சிடவா மாதாஜி? படிங்க மாதாஜி. अधर्मं धर्मम् इति या मन्यते तमसावृता सर्वार्थान् विपरीतांश्च बुद्धि सा पार्थ तामसी। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். சத்துவகுணத்தில் இருக்கவங்களோட சாப்பாடு முறை எப்படி இருக்கும்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் அவங்களுக்கு வந்து இம்பைப் ஆயிடும். நம்ம எப்ப சத்துவகுணம் உள்ள சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கிறோமோ, ஏன்னா அதுல இருந்து தான் நம்மளோட எல்லா குணங்களுமே வருதுன்றத பார்த்தோம். பிதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜகுணத்தில் இருக்கின்றது. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகும் எல்லாம் ரிவர்ஸ்டா பண்றவங்க வந்து தமோகுணத்துல இருக்கவங்கன்றத பார்த்திருக்கோம். எப்போதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோகுணத்தில் இருப்பதாகும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். 33, 34, 35 மாதாஜி. கேஷவ் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. கேஷவ் புக் இருக்குங்களா உங்ககிட்ட? विद्यो यया तरयते मनः प्राणेन्द्रिय क्रियाः योगेनाव्यभिचारिण्या बुद्धिः सा पार्थ सात्विकी यया तु धर्म कामात्तान्
धृत्या तारयते अर्जुन प्रसङ्गेन बलाकाङ्क्षी धृतिः सा पार्थ राजसी यया स्वपनं भयं कोशं विशतं मतं एव च न विमुच्यन्ति दुर्मेधा धृतिः सा पार्थ तामसी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் அப்படின்றத சொல்றாரு. இப்ப பிருத்தாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். அவங்க ரொம்ப ஸ்டேபிளா இருப்பாங்க, நல்ல நிலையான ஒரு இதுல இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ரஜோகுணத்துல இருக்கவங்க ஜடப்பற்றோடு இருப்பாங்க அப்படின்றது. பிருத்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாகும். தமோகுணத்துல இருக்கவங்களோட வேர்ல்டு டோட்டலா டிஃப்ரெண்டா இருக்கு. அவங்க எல்லாம் விகர்மா பண்றாங்க, எல்லாமே ரிவர்ஸ்டா நினைச்சுக்கிறாங்க. சோ அவங்களுக்கு கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் இது ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு அவர்களால வரவே முடியாது அப்படின்றத கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. நேத்து நம்ம பார்த்தோம், தமோகுணத்துல இருக்கவங்களுக்கு முக்தி என்பதே கிடையாது, அதுல மீண்டே வர முடியாது அப்படின்றத பார்த்தோம். 36, 37, 38, 39. ராஜேஷ் பிரபுஜி படிக்கிறீங்களா? புக் இருக்கா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. புக் இல்ல மாதாஜி, நெட்வொர்க் ஸ்லோவா இருக்கு. ஓகே ஓகே பிரபுஜி. உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி புக் இருக்கா? இல்லனாலும் தெரியுது, ஸ்கிரீன் தெரியுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புக் இல்லைங்க புக் இருக்கா மாதாஜி. பிரபுஜி? இல்ல இல்லைங்க மாதாஜி. இல்லனாலும் ஓகே பாகியலட்சுமி படிங்க, மாதாஜி. ஸ்கிரீன் தெரிஞ்சா படிங்க பிரபுஜி. இல்லாட்டி நானே படிச்சிடலாம் மாதாஜி. இன்னைக்கு படிங்க மாதாஜி. நம்ம ஸ்கிரீன் இன்னும் வரல மாதாஜி. ஸ்கிரீன் வரலையா? என்ன சொல்றீங்க? ஒரு நிமிஷம். ஸ்கிரீன் இன்னும் வரல மாதாஜி. நானே படிச்சிடலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி. நான் ஏதோ வேற ஏதோ ஓபன் பண்ணி வச்சிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். சுகம் நான் படிக்க வரேன் மாதாஜி. அது வரைக்கும் வந்துருச்சு மாதாஜி. எஸ் மாதாஜி, சாரி மாதாஜி. சுகம் படிங்க. இன்னைக்கு கடைசி கிருஷ்ணரோட வேலை ரொம்ப அதிகமா இருக்கும். ஆமா, இன்னைக்கு நிறைய ஸ்லோகம் வர மாதாஜி, அதான் எனக்கு டென்ஷனா இருக்குது. சுகம் துவானிம் த்ரிவிதம் ஸ்ருணு மே பிரதர்ஷப அப்யாசாத் ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகட்சதி யத்தத் அக்ரே விஷம் இவ பரிணாமே அம்ருதோபமம் தத்சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்மபுத்தி பிரசாதஜம் விஷயேந்திரிய சம்யோகாத் யத்தத் அக்ரே அம்ருதோபமம் பரிணாமே விஷம் இவ தத்சுகம் ராஜசம்ஸ்மிருதம் யத் அக்ரோஷானுபந்தே ச சுகம் மோகனம் ஆத்மன நித்ராலஸ்ய பிரமாதோத்தம் தத்தாமசம் உதாக்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சியை பத்தி இப்ப சொல்ல போறார். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்வுக்கு ஒருவனை எழுப்பதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இது எல்லாமே நம்ம ஏற்கனவே கிருஷ்ணன் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு, திருப்பி ரிப்பீட் பண்றாரு. எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது அப்படின்றாரு. தன்னுணர்வை காண இயலாத, ஏன்னா அவங்கதான் அந்த மயக்கத்திலே இருக்காங்க, அந்த அறிவுன்றதே இல்லை இல்லையா. ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றார். எல்லாத்தையுமே நம்மளுடைய முக்குணங்கள் மூலமாக பகவான் கிருஷ்ணர் இங்க எக்ஸ்பிளைன் பண்றார். மாதாஜி. எஸ் மாதாஜி. 33 மாதாஜி. 33 மாதாஜி. மாதாஜி 41, 42, 43, 44.
हरे कृष्ण माताजी हरे कृष्ण माता ब्राह्मणस्त्रियविषां सूत्राणां च परं तप कर्माणि प्रविभक्तानि स्वभाव प्रभैर्गुणैः समो तमस्तप शौषं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यम् अब्रह्म कर्म स्वभावजं शौर्यं तेजो दाक्ष्यं युद्धे चाप्यपलायनं दानम् ईश्वर भावश्च शास्त्रं कर्म स्वभावजं कृषि गोरक्ष्य वाणिज्यं वैश्यकर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजं हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் நான்கு வகையான ஆசிரமங்களை பத்தி சொல்ல போறார். 42வது ஸ்லோகத்துல அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 4 வகையான ஆசிரமங்கள் நமக்கு வந்து பிராமணர், சத்திரியர்கள், வைசியர்கள் அண்ட் சூத்திரர்கள். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். பகவான் கிருஷ்ணர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், அவருடைய உடல் அங்கங்களாக இந்த 4 வர்ணாசிரமமும் காணப்படுகின்றது. எதுவும் ஒண்ணு இல்லைனாலும் ஒண்ணு வந்து நம்மளால இந்த பாடியில வந்து இருக்க முடியாது. அதனால 4மே வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த 4 வர்ணங்களும் வந்து பாத்தீங்கன்னா பிறப்பின் அடிப்படையில் கிடையாது, நமக்கு இல்ல குணாதிசயங்கள் அடிப்படையில்ன்றத பாக்குறோம். 46வது ஸ்லோகம் மாதாஜி. यत प्रवृत्ति भूतानां येन सर्वम् इदं ततं सर्वकर्म तम् अभ्यश्चय सिद्धिं वित्तति मानव हरे கிருஷ்ண மாதாஜி. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். நம்ம கிருஷ்ணரை பத்தி ஏற்கனவே பார்த்திருக்கோம். கிருஷ்ணர் புருஷோத்தமர், முழுமுதற் கடவுள், 3 ரூபங்களில் இருக்கதா பார்க்கிறோம். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ அவர் தான் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கிறார். அவரோட நினைவோடு நம்மளோட கடமையை செய்யும் போது மனிதன் பக்குவத்தை அடைய முடியும் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். 47 மாதாஜி. हरे कृष्ण माताजी. उन्नीकृष्ण प्रभुजी படிக்கிறீங்களா? ஸ்கிரீன் தெரியுது. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. श्रेयां स्वधर्मो विगुण परधर्मानुष्ठितात् स्वभावात् नियतं कर्म कुर्वन् नाप्नोति किल्बिषम् हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. நமக்கு என்ன தெரியுமோ அதை நம்ம வந்து பண்ணணும். நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் என்னவோ அதை பண்ணணும். திருப்பி இது பிறப்பின் அடிப்படையில் இல்ல, நம்ம குணங்களுக்கு ஏற்ற மாதிரி எது நமக்கு சூட்டபிளா இருக்கோ அதை பண்ணணும். அதுக்கு பதிலா மத்தவங்களோட பண்றது வந்து இங்க நமக்கு அறிவுறுத்தப்படவில்லை அப்படின்றத பாக்குறோம். 49வது ஸ்லோகம் மாதாஜி. எம்பி கேஷவ் படிங்க. Yes, Mataji. हरे कृष्ण. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विकता स्पृहाः नैष्कर्म्य सिद्धिं परामं संन्यासायो ते नाति गच्छति. ஹரே கிருஷ்ணா. சுய கட்டுப்பாடுடைய, பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். இப்ப புரியுதா நமக்கு எதுக்கு பகவான் இத்தனைதையும் சொல்றார்? ஏன்னா அவர் கேட்டார் இல்லையா, துறவு மற்றும் தியாகம் மற்றும் சந்நியாசம் அது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னு. அதுக்காக இவர் எல்லாத்தையும் இப்ப நமக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். சுய கட்டுப்பாடு இருக்கணும், பற்று இல்லாம இருக்கணும், எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்க கூடியணும். ஏன் அப்படின்னாக்கா அதெல்லாம் நிலையற்றது. அதுல நம்ம பற்றுக்கொண்டோம்னா அதை அடைகிறதுக்காக திருப்பி திருப்பி நம்ம வந்து பிறப்பிறப்புன்ற அந்த சக்கரத்துல வந்து சுழன்று கொண்டே இருப்போம். அப்படி வந்து நம்ம துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவு. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ஹரே ராம் ராம் ராம்.
இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி துண்டை அடைகின்றான். எப்படிப்பட்டவன்? எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக பார்க்கின்றவர்கள். இப்ப அவர் பகவான் சொன்னார் இல்லையா, சத்துவகுணத்துல இருக்கவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னுட்டு. சோ மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. 55வது ஸ்லோகம் மாதாஜி. தெரியுது. 55வது ஸ்லோகம். ருக்மணி மாதாஜி படிக்கிறீங்களா? புக் இருக்கா ருக்மணி மாதாஜி? ஸ்கிரீன் தெரியுது இருந்தாலும். பக்த்யா மாம் அபிஜானாதி யாவான் யஷ்சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். ரகசியமானதெல்லாம் சொல்லிட்டே வர்றார் பகவான். இருந்தா நம்ம 18 அத்தியாயங்களை 6 அத்தியாயங்களா நம்ம பிரிச்சாலுமே கர்மயோகம், பக்தி யோகம், ஞான யோகம்னு ஒரு இதுலயும் பாத்தீங்கன்னா நமக்கு பக்தி யோகத்தை தான் பகவான் இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு. சோ இங்க என்ன சொல்றாருன்னா, பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக அறிய முடியும். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், ஞானிகள் தேவர்களால கூட என்னை அறிய முடியாது, பக்தனால் மட்டும்தான் என்னை உள்ளது உள்ளபடியாக அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றத சொல்லியிருக்கார். சோ என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தினால் மட்டுமே அடைய முடியும். சோ நம்ம பக்தி செய்யற டிவோட்டி தான் சிறந்த பகவானை வேகமா அடைய முடியும்ன்றத பாக்குறோம். 56 மாதாஜி. 56. முருகன் பிரபுஜி படிக்கிறீங்களா? முருகன் பிரபுஜி படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சர்வ கர்மாணி யபிஷதா குருவானோ மத் இஷ்ய பாஷ்ரயக மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். ஹரே கிருஷ்ண பிரபு. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். அவன் நம்மளோட கடமையை பண்ணிக்கிட்டே இருந்தாலுமே நம்ம பகவான் மேல ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா இருக்கிறோம் இல்லையா? அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அப்படிப்பட்ட பக்தனை அவரும் பாத்துக்கிறார். என்னுடைய பக்தனை, தூய பக்தனை எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். சோ நம்ம அந்த இடத்துக்கு போறதுக்கு ட்ரை பண்ணணும். 58வது ஸ்லோகம் பிரபுஜி. பாக்யலட்சுமி மாதாஜி படிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மத்சித்த சர்வதுர்காணி மத் பிரசாதாத் கரிஷ்யசி அதசேத் த்வம் அகங்காரான் ந சோயசி வினங்ஷ்யசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். இதனோ நமக்கே கிருஷ்ணர் சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? நம்ம அவருடைய கருணையை பெற்று நம்ம இந்த கட்டுண்ட வாழ்விலிருந்து வேகமா வெளியில போகணும். ஏற்கனவே பார்த்திருக்கோம், பிறவி பெருங்கடல நீந்துறது எப்படி சாத்தியம் நமக்கு அப்படின்னா, we are all fallen conditioned souls இல்லையா? அப்ப கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு, என்ன பகவானை கைப்பற்றணும்னா எப்படி ஒரு கண்ணுக்குட்டியோட கால் தடம் பட்டும் போது அங்க எவ்வளவு குட்டியோட தண்ணி இருக்கு இல்லையா, நம்ம ஈஸியா கடந்துருவோம். சோ பக்தியினால மட்டும்தான் இந்த பிறவி பெருங்கடலை அந்த கண்ணுக்குட்டியோட அந்த பாத இதுல இருக்கிற எப்படி நம்ம சீக்கிரமா தாண்ட முடியுமோ அப்படி தாண்ட முடியும் அப்படின்றத பாக்குறோம். 61 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 61 மாதாஜி படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹேருதேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யத்ராரூராணி மாயையா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். ஏற்கனவே அவர் 5 இதுல கடைசியா பரமாத்மாவும் செயல்களை பார்க்கின்றான்னு சொன்னார் இல்லையா? சோ இங்க சொல்லிட்டார், ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்களின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா
பரமாத்மா ஃப்ரம் பகவான். கிருஷ்ணரோட முழுமுதற் தன்மையை வந்து நம்ம 3 விதத்துல வந்து புரிந்து கொள்கின்றோம் என்பதை பார்க்கிறோம். 62வது ஸ்லோகம் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. உன்னிகிருஷ்ணன் பிரபுஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தம் ஏவ சரணம் கச்ச சர்வ பாவேன பாரத தத் பிரசாதாத் பரம் பரம். மாதாஜி ஸ்கிரீன் மாறிச்சு மாதாஜி. பரம் சாந்திம் ஸ்தானம் ஹரே பிராப்தி. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதக்தேஷு ஜரதிஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யத்ருப்தானி மாயய. 61. இப்ப எத்தனை மாதாஜி சொல்லணும்? 62 மாதாஜி? 62 மாதாஜி. 62 தான் சொன்னாங்க. பிரபுஜி படிச்சிட்டாங்க தம் ஏவ சரணம் கஷ்ட சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் சந்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக, அவரது கருணையால். யாரு? பரமாத்மா இல்லையா? இப்ப சொன்னார் இல்லையா, அவர் தான் வந்து கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே ராம் கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. 63 மாதாஜி. நானே ஹரே கிருஷ்ண மாதாஜி. इति ते ज्ञानम् आख्यातं गुह्यात् गुह्यतरं मया विमृश्यैतत् अक्षेशेन यदेच्छति तदा குரு. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். என்ன ரகசியத்தை ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னா சரணாகதி. நம்ம வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட எப்ப சரணடைகிறோமோ அதுதான் வந்து மிகவும் ரகசியமானது. அப்படி சரணடைந்த பக்தனுக்கு வந்து மற்ற செயல்களை பத்தின எண்ணங்கள் தேவையில்லை. மற்ற கடமைகளை செய்யணுன்ற இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்றது வந்து கிருஷ்ணர் இப்ப நமக்கு சொல்ல போறார். 65வது ஸ்லோகம். மன்மனாபவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவை யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியாசிமே. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி, அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் மிகவும் ரகசியமானதை சொல்ல போறேன் அப்படின்ட்டு. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். அப்ப அர்ஜுனன் மூலமா இதெல்லாம் நமக்குமே வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கார். அதனால இதுதான் வந்து மிகவும் ரகசியமானது. சோ நம்ம வந்து அவர்கிட்ட சரணாகதி அடையணும். 66வது ஸ்லோகம். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவாம். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஏன்னா பகவான் கிட்ட சரணடையும் போது அவரை நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றத வந்து நமக்கு கிளியரா கொடுத்துடுறாரு. சோ எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நானே விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றார். இது வந்து நமக்கும் கொடுக்கப்பட்ட ஒரு அறிவாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். 67வது பிரபுஜி. பிரபுஜி இன்னும் கொஞ்சம் 4 ஸ்லைட் தான் இருக்கு, நீங்களே படிச்சிருங்க. 67. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இதம் தே நாத பஷ்காய நாபக்தாய பிரதாசன நா சஜிஸ்ருவே வாச்சியம் நசமாம் யோப் யசுயதி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்றது வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். சோ மிகவும் ரகசியமான அறிவு என்ன அப்படின்னாக்கா அவர் மட்டுமே அப்படின்ட்டு அவர்கிட்ட சரணடைவதால் அவர் வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவார் அப்படின்றத பாக்குறோம். ஏற்கனவே நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். திரௌபதியோட அந்த வஸ்திராபரணம் வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இது நமக்கு ஏற்கனவே பார்த்த கதைகள்ல. 68, 69 பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யா இதம் பரமம் குவ்யம் மத் பக்தோஸ் வபிதாஸ் யதி பக்திம் மை பராம் கிருத்வா மாம் ஏ வஷ்யசித் யசம்ஷயக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 69 படிச்சிடுங்க.
சரிங்க மாதாஜி. நசத் தஸ்மான் மனுஷ்ய ஏஷு கஷ்டின்மே பிரிய ருத்துமக பவிதா நசமே தஸ்மாத் அந்நிய பிரேய தரோ புவி. ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி துண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். அதுக்குதான் ஏற்கனவே அவர் சொல்லியிருக்க, இருக்கிறதுலே மிக உயர்ந்த தானம் எது பாத்தீங்கன்னா அறிவு தானம். அதுவும் பகவானை பத்தி அடுத்தவங்களுக்கு சொல்றது இல்லையா, அத கிருஷ்ணர் இங்க சொல்றாரு. இந்த பரம ரகசியத்தை மற்றவர்களுக்கும் நம்ம யாரு எடுத்து சொல்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா பகவான் கிட்ட நம்ம திரும்பி போவோன்றத சொல்றார். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் உலகில் யாரும் இல்லை. அவரை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்றதால் அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றத கிருஷ்ணன் சொல்றார். அதுக்குதான் நீங்க எல்லாருமே ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபம் பண்ணணும். நம்மளோட இந்த மாதிரி ப்ரீச்சிங் இதுல நீங்களும் சீக்கிரம் ஜாயின் பண்ணணும்ட்டு பகவான் கிருஷ்ணரை வேண்டிக் கொள்கின்றோம். 70வது ஸ்லோகம் பிரபுஜி. 70. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்யோஷ்யத சய இமம் தர்மயம் சம்வாதாம் ஆவயோக ஞான யக்ஞான தேனாகம் இஷ்ட இஷ்யாம் இதிமே மதிக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். எப்ப நம்ம பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோமோ பகவத்கீதை மூலமா நம்ம அந்த ஞானத்தோட பகவானை வழிபட ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இங்க. ஹரே கிருஷ்ணா. 71 பிரபுஜி. 71. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸ்ரத்தாவான் அனசுயஸ்ஸ ஸ்ருணுயாத் அபியோ நரக சோபி முக்த சுபாங்ஸ் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். சாட்சாத் பகவானே சொல்றார். மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். சோ இதை நம்ம சின்சியரா கேட்டிருக்கோம். 18 நாள் கண்டிப்பா நமக்கு அங்க ஒரு இடம் இருக்கும் அப்படின்றத நம்ம கிருஷ்ணன் நமக்கு உறுதிப்படுத்துகின்றார். நம்ம இன்னும் மென்மேலும் இந்த ஸ்பிரிச்சுவல் இதுல போகணும். 73 பிரபுஜி. ஹரே கிருஷ்ண. அஷ்டோ மோக சிம்ருதர் லப்தா இத்வத் பிரசாதான் மாயாச்சுதா சிதிதோஸ்மி கத சந்தேக கரிஷ்யோ வசனம் தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். இப்ப எல்லா எனர்ஜியும் அவருக்கு வந்துருச்சு. நீங்க சொல்றதை நான் அப்படியே கேட்கிறேன். நான் உங்ககிட்ட சரணாகதி அப்படின்றாரு. 74, 75 பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சய உவாச இத்யகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனக சம்வாதம் இமம் அஸ்ரவம் அத்புதம் ரோம ஹர்ஷனம். 75 மாதாஜி. இவ்யாச பிரதாஸ்த துருதவான் ஏதத் குய்யம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதயத ஸ்வயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் ஸ்டார்டிங்ல கிருஷ்ணர் உபதேசம் பண்றதுக்கு முன்னாடி அவர் போரிட முடியாதுன்னு இருந்தாரு. அவரை எப்படி அது கிருஷ்ணர் சம்மதிக்க வைக்கிறாருன்றத பாருங்கன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணாரு இல்லையா சஞ்சயன். இப்ப அப்படியே சரணாகதி ஆயிட்டார் அர்ஜுனன். நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்ய தயாராக இருக்கின்றேன். என்னோட மயக்கம் தெளிந்து விட்டது. என்னுடைய எல்லா ஞாபகமும் வந்துச்சு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் இப்ப சஞ்சயன் சொல்றார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். இது வியாசரோட கருணையால எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்றது நம்ம சஞ்சயன் திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றார். 76 பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ராஜன் சம்ருத்ய சம்வாதம் இமம் அத்புதம் கேசவார்ஜுனோயோ புண்ணியம் ஹிருஷ்யாமி ச முகுக.
ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண பிரபு. மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் நான் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பமடைகின்றேன் அப்படின்னு சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி, கடைசி ஸ்லோகம் மாதாஜி, பவிதா மாதாஜி வாசிச்சிடுறீங்களா? 78. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே நானே கிருஷ்ண சொல்லிடுவோமா மாதாஜி. மாதாஜி? நானே சொல்லட்டுமா மாதாஜி இன்னைக்கு ஒரு நாள்? சொல்லுங்க பிரபுஜி, சொல்லுங்க. சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி. அல்ல, அது முடிக்கும் போது ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க. முற்றிடும் ஓகே மாதாஜி. மாதாஜி. படிங்க படிங்க. यत्र योगेश्वर कृष्णो यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर् मदिर्मम ओम सत् तत् यत्र इति योगेश्वर कृष्णो यत्र पार्थ धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर् ध्रुवानीधिर्मदिर्मम यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थ धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर् ध्रुवानीधिर्मदिर्ममः ओम तत्सत् इति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्ण अर्जुन संवादे मोक्ष संन्यास योगो नाम अष्टादशोऽध्यायः। हरि ओम। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யோகிகளின் ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணர், ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். கடைசி ஸ்லோகத்துல கிருஷ்ணர் வந்து இப்படி முடிச்சிருக்கார். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவிரந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். All glories to us and devotees.